இந்த உலகத்திலேயே அழகான ஊர் எதுன்னு கேட்டால் எல்லாம் அவங்கவுங்க ஊரை தான் சொல்லுவாங்க. அப்படி தான் எனக்கும். உலகத்திலேயே ரொம்ப அழகான ஊர்னா அது என்னோட ஊர் தான். சுற்றி ஃபுல்லாக நேச்சர், எந்த சைடு திரும்பினாலும் வெஜிடபிள்ஸ் தான் இருக்கும். என்னோட ஊரோட சைலன்ஸ் தான் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமும். கேரட், கேபேஜ், பீன்ஸ், கார்லிக், பொட்டேட்டோ, சௌச்சௌ, ப்ரொக்கோலி, பீட்ரூட் இப்படி சொல்லிகிட்டே போகலாம் எங்கள் ஊரில் விளையிறது. உங்களுக்கும் டைம் கிடைச்சா ஏதோ ஒரு மலை கிராமத்தில் வந்து தங்கி அந்த மக்களை பார்த்து புதுவிதமாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு போங்க.